எல்லாருக்கும் காலை வணக்கம். யார் யார் எந்தெந்த டைமில் பார்க்குறீங்களோ மதியம் வணக்கம், மாலை வணக்கம். இப்போ நிறைய பேர் வந்து கொரோனாவால் நிறைய பேர் பாதிச்சிருக்கோம். வெளியே யாரும் போகிறதில்ல, வெளியே போக முடியாது. அண்ட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டினால எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அண்ட் கவர்மெண்ட் ஆர்டர்னால வி கேனாட் கோ அவுட் 144னால நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போது என்ன சொல்கிறது, நிறைய பேபிஸ் வந்துட்டு மார்ச் ஏப்ரலில் பிறந்தவங்களாம் நிறைய பேர் இருப்போம். ஸோ இவ்வளோ வருஷமாக வந்துட்டு நம்ம கேக்லாம் வெட்டி கொண்டாடி இருப்போம். இந்த வருஷம் அதெல்லாம் இல்லைன்றதுனால சின்ன குழந்தைங்க கண்டிப்பாக கவலைப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க, அடம்பிடிப்பாங்க, ஏன் எனக்கு கேக் இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறோம். இது ஆல்ரெடி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க, பட் நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணுறோம். அதனால் வந்துட்டு நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறது தான் சொல்ல முடியும். உள்ளே வந்து ஒரு சால்ட்டு போட்டிருக்கோம், ரா சால்ட்டு போட்டிருக்கோம். ரா சால்ட்டு போட்டு மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கோம். ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன ஐட்டம்ஸ் உள்ள வைக்கணுன்றதை வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு குக்கரில் வந்துட்டு கேஸ்கெட்லாம் போடாமல், வெயிட்லாம் போடாமல் அப்படியே முடியாத ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. என்னென்ன ஐட்டம் போடணுன்றதை வந்துட்டு ப்ரிப்பேர்டாக வச்சுருக்காங்க. சொல்லுமா, எக்ஸ்பிளைன் பண்ணுமா என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லிவிட்டு. 1.5 கப்பு ஃப்ளோர் என்ன போட்டுரும். அப்புறம் இப்போ வந்துட்டு மைதா போட்டிருக்காங்க. 1.5 கப்பு மைதா நினைக்கிறேன். 1.5 கப்புமா? 1.5 கப் மைதா. அண்ட் தென் ½ கப் வந்துட்டு சாரி 1/4 கப் வந்துட்டு, குவார்ட்டர் கப்பு வந்துட்டு சாக்கோ பவுட்ரு போட்டிருக்காங்க. கொக்கோ பவுட்ரா, சாரி, கொக்கோ பவுட்ரு போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு தேவையான உப்புன்னு சொல்கிறதா, இல்லை வந்துட்டு பேக்கிங் சோடா? அது பேக்கிங் சோடாவா அது? ஓகே, சாரி. 1 டீஸ்பூனா? 1 டீஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா போடணும். போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ½ டீஸ்பூன் சால்ட்டு, ½ டீஸ்பூன் சால்ட்டு. ஓகே, தென் ஒரு 1 கப்பு சுகர் சொல்லியிருக்காங்க. 1 கப் சுகர் போடணும். போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும் போல இருக்குங்க. எந்த மெஷர்மெண்ட் கப்பு வச்சு நம்ம மைதா இதெல்லாமே எடுத்தோமோ அதில் வந்துட்டு 1 கப்பு மில்க் எடுத்துக்கிறாங்க. சுட வச்சு ஆற வச்ச மில்க் எடுத்துக்கிறாங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இப்போ அதில் வந்து பொடி பண்ண 1 கப் சுகர் அளவுக்கு பொடி பண்ண ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டாங்க. பொடி பண்ண சுகரை வந்துட்டு அந்த மில்கில் மிக்ஸ் பண்ணுறாங்க. பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி 1 கப்பு இருந்தது, இப்போ அதிகமாக கூட இருக்கலாம். ஓகே, இது வந்து மில்க்கும் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து வாட்டரும் யூஸ் பண்ணலாம். மில்க் யூஸ் பண்ணாக்கா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக மில்க் யூஸ் பண்ணுறோம். 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிறோம் அதில் நம்ம. இப்போது அது அந்த எசன்ஸ்க்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு லெமன் போடுறாங்க. அதுலேயே லெமன் ஜூஸ், புழிஞ்ச ஜூஸ், ரா லெமன் ஜூஸ். அது ஆக்சுவலாக 1 ஸ்பூனுக்கு வெண்ணிலா கூட யூஸ் பண்ணலாம். வினிகர் கூட ஆல்டர்னேட் வந்து வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆர்கானிக்காக இருக்கணும், நேச்சுரலாக இருக்கணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆல்ரெடி போட்டு வச்சுருந்த மைதா ப்ளஸ் வந்துட்டு சால்ட்டு, கோகோ பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டது வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணினதை நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிட்டா மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் ரொம்ப மிக்ஸ் பண்ணுறாங்க. மேபி அவுட்கம் நல்லாயிருக்கும். அப்போ தான் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
பர்த்டே பேபிஸ்லாம் வந்துட்டு வெளியே மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட்டர் அதில் ஆல்ரெடி உருகின பட்டர் ஒரு அரை கப்புக்கும் கம்மியான ஒரு பட்டர் எடுத்துக்கிறாங்க. 1/3 ஆஃப் தி கப். பட்டர் அந்த மைதா சாக்கோ பவுடரில் போட்டு பட்டரை மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போவே அது பார்க்கறது கேக் மாதிரி தான் இருக்குது. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுலேயும் வந்துட்டு ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மில்க்கு, வினிகர், அப்புறம் சுகர் எல்லாமே போட்டுறது வந்து அந்த பவுடரோட போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். அதனால் அவுட்கம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் ஹோப் ஃபார் தி பெஸ்ட் அந்த மாதிரி நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழந்தை காலையில் நினச்சதுமே கேட்டான், கேக் இல்லைங்களா இந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் we thought we will try something on our own. Eggless cake. Correct. It's pure eggless cake. Vegetarian can prefer this. இது ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால நாங்கள் எதுவும் கிராஃபிக்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணவும் முடியாது. கிராஃபிக்ஸ் எதுக்காக அப்படின்னாக்கா என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் ப்ளஸ் லைட்டிங்ஸ்லாம் அந்தளவுக்கு நாங்கள் ப்ராப்பராக இதெல்லாம் பார்க்கல. அதெல்லாம் இதனுடைய அவுட்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நாங்கள் அது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டோம்னா தான் அவுட்புட் அதுக்காக நம்ம ரிவ்யூ கொடுக்க முடியும். அதுக்காக ப்ளூ சட்டை போட்டு ரிவ்யூ கொடுக்க முடியும். நம்ம போட்டுக்கிற சட்டை வச்சு ரிவ்யூ கொடுப்போம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது எதுவும் புதுசாக ஆட் பண்ணல. ஆல்ரெடி இருக்கிற கப்பில் இருக்கிறத சொட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, மொபைலில் வந்து சார்ஜ் குறையுதுன்னு நினைக்கிறேன். அதனால் மொபைலோட லைட் ஆஃப் ஆகிடுச்சு. நல்லா சொட்டிக்கிட்டு இருக்காங்க. சொட்டி எல்லாத்தையும் இருக்கிறது எல்லாத்தையும் சொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. போதும்னு படுது. பார்ப்போம். மொபைலில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. அதனால் மொபைலோட லைட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ அதை வந்துட்டு குக்கரில் பாத்திரத்தில் வச்சு ஆல்ரெடி பட்டர் போட்ட பாத்திரம். அதுக்குள்ளே பட்டர் போட்டிருக்கீங்களா? சும்மா தடவி இருக்கீங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் நேராக கூட அதில் வந்து பாத்திரத்துலேயே கூட செஞ்சுருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி அது எப்படின்னு தெரியல. நல்லா ஃபுல்லாக வடித்து ஊற்றிடுமா. ஸ்பூனால் அப்படியே கொஞ்சம் சரி விட்டுருக்குது. நாங்கள் கொஞ்சம்
மில்க் தடவை வரேன். அதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் லைட்டாக மில்க்கு ஊற்றி கொஞ்சம் சும்மா ஒரு ½ ஸ்பூன் அப்படி பட்டி பார்க்கறதுக்காக பண்ணுறாங்க. so that it will be smoother. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மேலே பையனோட பேர் எழுத ட்ரை பண்ணலாம். கஷ்டம்தான், இருந்தாலும் இந்த கொஞ்சம் அதோட குக்கருக்குள்ளே வைக்கிறது இந்த கிரில் எடுக்கிறாங்க. கிரில்லில் வச்சு பண்ணலாம். ப்ரீ ஹீட்டான குக்கரில் இன்னும் ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது. சிம்மில் வச்சுருக்காங்க. இந்த கேஸ்கெட் எதுவும் போடாமல் வெயிட் எதுவும் வைக்காமல் கொஞ்சம் ஹீட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் எவ்வளோ நேரமாக அது குக்கரில் இருக்கணும், எவ்வளோ டைம் இருக்கணும். 40 to 60 minutes. 40 to 60 minutes. வாவ். ஸோ நான் இப்போ பாஸ் மோட் போகிறேன். 40 to 60 minutes இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அவுட்புட் எப்படி எடுத்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்றதை நான் தேங்க்யூ.